வணக்கம். சளி, ஜுரம், காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடாதொடை. நிறைய பேர் இன்னைக்கு இந்த ஆடாதொடை பெயர் கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் ஆடாதொடை செடி. இது பார்த்தோம்னா ஒரு குறுஞ்செடி தான். இதனுடைய இலைகள் பார்த்தோம்னா இந்த மாதிரி நீண்ட ஒரு முழுமையான வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு இலை, அதாவது மாயிலை ஒத்து இருக்கக்கூடியது. இதனுடைய பூக்கள் பார்த்தோம்னா வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பூக்கள். இந்த மாதிரி தான் இதனுடைய பூக்கள் இருக்கும். நிறைய ஊர்கள்ல, கிராமங்கள்ல, நகரங்கள்லயும் இந்த செடியை நம்ம பார்க்க முடியும். நிறைய கோயில்கள்ல இந்த செடியை வச்சு வளர்க்குற பழக்கமும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கு. எல்லா மாவட்டங்களிலுமே சாதாரணமாக வளரக்கூடியதான். இதனுடைய இலை, பூ, வேர்னு எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. சளி, இருமல், காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான மருந்து இந்த ஆடாதொடை. இலை, பூ, பட்டை, வேர்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. எல்லா விதமான ஜுரம், சளி, இருமல் மாதிரியான பிரச்சனைகளை குணமாக்கக்கூடியது. அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளையும் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஆடாதொடை. பொதுவா நிறைய வீடுகள்லயுமே, வீட்டு வேலிகள்லயுமே ஆடாதொடை செடிகளை வச்சு வளர்க்குற பழக்கமும் நம்மளுடைய தமிழகத்துல அதிகமாவே இருக்கு. இதை எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த ஆடாதொடை இலையையும், வேப்ப இலை, வில்வ இலை மூணையுமே சம அளவு எடுத்து அதை நல்லா நம்ம அம்மியில அதாவது அரிசி வடிச்ச கஞ்சியோட சேர்த்து நல்லா நம்ம அம்மியில மைய நம்ம அரைச்சு எடுத்துக்கிட்டு இந்த விழுத சின்ன சின்னதா உருட்டி நம்ம ஒரு சுண்டக்காய் அளவுக்கு உருட்டி மாத்திரைகள் மாதிரி செஞ்சு நம்ம 3 நாள் வெயில காய வச்சு எடுத்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி 3 நாள் நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காய்ச்சல் இருக்கிறவங்க பார்த்தோம்னா இது ஒரு 3 வேளை சாப்பிட்டாலே போதும். எப்பேற்பட்ட காய்ச்சலையும் போக்கக்கூடியதான் இந்த மருந்து இருக்கும். இருமல், இரைப்பு, சளிக்கட்டு, கபசுரம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆடாதொடை இலையோட தூதுவளை இலையும், கங்கண, கண்டங்கத்திரி இலையையும் சேர்த்து நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டு, காஞ்சதுக்கு அப்புறமா அதோட சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணையுமே சேர்த்து நம்ம நல்லா அரைச்சு எடுத்துக்கிட்டு அந்த பொடியை நல்லா துணியில சளிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பொடி நமக்கு கிடைக்கும். இந்த பொடியை சேமிச்சு வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் தேன்ல குழைச்சு சாப்பிட்டு வரும் பொழுது இந்த பிரச்சனைகள்ல விரைவா வெளிவர முடியும். அதிகமா இருமல் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆடாதொடை, கண்டங்கத்திரி, தூதுவளை, துளசி இது 4மே பார்த்தோம்னா எப்பேற்பட்ட இருமலையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. அதனால இந்த 4 மூலிகைகளையும் நம்ம எடுத்துக்கிட்டு அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சு எடுத்து சாறு பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதோட தேன் கலந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு 3 வேளை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா எப்பேற்பட்ட இருமலையும் அது போக்கக்கூடியதாகவே இருக்கும். இப்ப ரத்த இருமல் மாதிரியான பிரச்சனைகள் சில பேருக்கு இருக்கு அப்படின்னா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆடாதொடை இலையோட தூதுவளை இலை சேர்த்து வேக வச்சு எடுத்து சாறு பிழிஞ்சு ஒரு மருந்தா பயன்படுத்தும் போது ரத்த இருமல் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து விரைவா வெளிவர முடியும். சாதாரணமாவே இந்த ஆடாதொடை இலையை சாறு எடுத்து அதோட தேன் கலந்து நம்ம சாப்பிடும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அந்த கோழையா அதை அகற்றக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி உடல்ல எங்கேயாவது சளி தேங்கி இருக்குன்னா அதையும் வெளியேற்றக்கூடியதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம மூச்சு திணறல் மாதிரியான பிரச்சனைகள், ரத்த இருமல் மாதிரியான பிரச்சனைகள், ரத்தத்துல வரக்கூடிய கோழையையும் இது குணமாக்கக்கூடியதாகவே இருக்கும். ஒரு 5 ஆடாதொடை இலை எடுத்து 1/4 லிட்டர் தண்ணி எடுத்து அதுல நல்லா சுண்ட காய்ச்சி ஒரு 100 மில்லியா தண்ணி சுடுனதுக்கு அப்புறமா அதை எடுத்து அதோட தேன் கலந்து காலை மாலைன்னு ஒரு 40 நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா டிபி மாதிரியான ராச நோய்கள் மட்டும் இல்லாம சளி, ஜுரம், உடல்ல வரக்கூடிய மத்த வலிகளையும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகவும் இது இருக்கும். சுகப்பிரசவத்துக்கு அந்த ஆடாதொடை செடி பார்த்தோம்னா பெரிய அளவுல உதவக்கூடியதா இருக்கும். இந்த ஆடாதொடையினுடைய வேற கஷாயமா செஞ்சு கடைசி மாசத்துல காலை மாலை சாப்பிடும் பொழுது சுகப்பிரசவம் சாத்தியமாகும். ஆடாதொடை பத்தி நிறைய விஷயங்களும், ஆடாதொடையினுடைய பயன்களை பத்தியும் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ரொம்ப குறிப்பா உடல்ல இருக்கக்கூடிய நோய் கிருமிகளையும், ஜுரம், காய்ச்சல் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த மருந்தா இருக்கக்கூடியதான் இந்த ஆடாதொடை. குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகள்ல பொதுவா இந்த ஆடாதொடை செடியை வச்சு வளர்க்கறது ரொம்பவே சிறந்தது. ஆடாதொடை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் ஆரோக்கியம், என் குடும்பத்தின் ஆரோக்கியம், என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.